கஷ்டப்படுறவங்க தான் பணக்காரன் ஆகணும்னா முன்ன கூலி ஆள் வேலை செய்கிறவங்க தான் பணக்காரன் ஆகணும். ஆனால் இங்கே இன்வெஸ்டர்ஸும் பிஸ்னஸ் மேனும் தான் பணக்காரங்களா இருக்காங்க. நீங்கள் பணக்காரங்களாகணும்னா கேவலம் வேலை மட்டும் இல்லை, மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்வெஸ்டரோட மைண்ட் செட் நாளைக்கு யோசிக்கும், ஆனால் லேபரோட மைண்ட் செட் இன்னைக்கு வரைக்கும் தான் யோசிக்கும். அதுக்கு தான் பாடியில் வேலை செய்கிறவங்க லேபர் ஆகிறாங்க, மைண்டால் வேலை செய்கிறவங்க லீடர் ஆகும். ஆல்வேஸ் ரிமெம்பர் ஒன் திங், ஹூ யூ ஆர். டோன்ட் திங்க் லைக் லேபர் மைண்ட் செட், திங்க் லைக் ஏ லீடர். லைஃப்பில் ஸ்பீடை விட டைரக்ஷன் ரொம்ப மேனிட்டரி, பிகாஸ் டைரக்ஷன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தென் ஸ்பீட். பிஸ்னஸில் ஒருத்தர் கற்றுக்க வேண்டியது செல்ஃப் ரெஸ்பெக்டை எப்படி காப்பாற்றிக்கணுன்றது. கஸ்டமர்ஸ் கடவுள் தான், ஆனால் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஜீரோ இல்லை இல்லையா? பிஸ்னஸ்னா கஸ்டமருக்கு தலை வணங்குறதுல நம்ம ஒர்த் என்னன்னு காட்டுறது. கஸ்டமர் டிஸ்கவுண்ட் எதிர்பார்க்க சொல்ல டிஸ்கவுண்ட்டை விட சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும்னு உங்களால் சொல்ல முடியும். இது தலகணம் இல்லை, ப்ரௌட். ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோ, டிஸ்கவுண்ட் கிவ்ஸ் ஏ ஷார்ட் டைம் கஸ்டமர்ஸ், பட் டிக்னிட்டி கிவ்ஸ் ஏ லைஃப் டைம் பிராண்ட் வேல்யூ.